ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழார்ஜின் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடியோவில் உள்ள அந்த சவுண்டு, அதாவது அந்த ஆடியோவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி வந்து ஹையாக இருக்கும், பட் சவுண்டு வந்து ரொம்ப ரொம்ப லோயராக இருக்கும். அந்த வீடியோக்கு ஏற்றாப்புல அந்த சவுண்டையும் வந்து ஈக்குவல் பண்ணாதான் அந்த வீடியோவே ஃபுல் ஃப்ளெஜ்டாக நல்லாயிருக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அந்த யூஆர்எல் இதில் போய் https handbrake .fr அப்படின்னு அந்த யூஆர்எல்ல டைப் பண்ணிக்கோங்க, என்ட்ரு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆனோடனே இதான் அந்த ஸ்க்ரீனு ஓப்பன் ஆனோடனே இந்த டவுன்லோட் ஹேண்ட்பிரேக் 1.3.2 அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து என்னென்னா கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து என்னென்னா ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ இது கிளிக் பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லை, டவுன்லோட் ஆகும். இந்த டவுன்லோடிங்னு வருதா, டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். இந்த டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். டவுன்லோட் பண்ணால் மட்டும் பார்த்தாது, இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இந்த பண்ணி வச்சுருக்கேன்னா இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ஓப்பன் ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்லோவாக இருக்குது சிஸ்டம், அதனால தான். அந்த சாஃப்ட்வேர் ஹேண்ட் பிரேக் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு உங்களோட வீடியோ ஃபைலை லொக்கேஷனை பார்த்துக்குங்க. இப்போ வந்து உங்கள் ஃபைலை ஓப்பன் பண்ணுறது கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஃபைல் எங்கே இருக்குது. இப்போ நான் என் ஃபைலை வந்து டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கேன், என்னோடய வீடியோ ஃபைலை. இந்த ஃபைல் தான். இப்போ நான் ஓப்பன் கொடுத்துட்டேன் அப்படின்னா அதில் அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். வந்துருச்சா, உங்கள் ஃபைல் வந்து வந்துருச்சு. இதிலலாம் நம்ம ஒன்றும் மாற்ற தேவையில்லை. நம்ம இப்போ ஆடியோ தான் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இந்த ஆடியோ பட்டன் டேபை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கே இன்னும் ஒரு ஆரோ இருக்குது பார்த்தீங்களா சின்னதாக, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கெயின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கெயினுன்றது தான் உங்களோட ஆடியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு டேப் மாதிரி. ஃபஸ்ட்டு அது உங்கள் இதில் வந்து 0ல் இருக்கும். இப்போ வந்து உங்கள் வீடியோ குவாலிட்டி ரொம்ப உங்களோட அந்த வீடியோவில் இருக்கிற ஆடியோ குவாலிட்டி ரொம்ப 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 லோவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 18 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு ஓரளவுக்கு மீடியமாக போதும் அப்படின்னா ஒரு 15 வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இது வந்து 20 வரையும் அலோட் பண்ணும், பார்த்துக்கோங்க. 15 வச்சுருக்கேன் நான் இப்போ என்னோட இதில். நான் எங்கே சேவ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்கும், லொக்கேஷன். சேவ் பண்ணுறதுக்கான லொக்கேஷன் இது. ப்ரௌஸ் பண்ணிவிட்டு நான் டெஸ்க்டாப்லேயே ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபைல் நேம் கொடுக்குறேன். தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போ MP4 ஃபார்மேட்டில் சேவ் ஆகும். சேவ் தான் தமிழ்.mp4ன்னு வந்துருச்சா. இப்போ இந்த கெயின் தான் நம்மளுக்கு முக்கியம். கெயின் கொடுத்துட்டீங்க. இப்போ ஸ்டார்ட் என்கோட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து என்கோடிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்களோட வீடியோவில் உள்ள அந்த சவுண்டு குவாலிட்டி, அந்த சவுண்டு வந்து இன்க்ரீஸ் ஆகி உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கும். பார்த்தாலே தெரியும் இந்த என்கோடிங் பாஸ் அப்படின்னு வருதா. இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து உங்களோட வீடியோவில் உள்ள ஆடியோ மட்டும் தனியாக எடுத்து அது வந்து அந்த சவுண்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான அது மாதிரி இருக்கனால வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். $32.75 சம்மரி டேக். இப்போ 1080 பிக்சலில் இருக்குது. ஹை ஹெச்டி தான் அது. 1080 பிக்சல். ஸ்லோவாக தான் இருக்கும், ஆனால் பார்த்துக்குங்க.
ஏன் இத்தனை இருக்குன்னா ஆல்ரெடி நம்ம 2 தாட்டி ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதனால இருக்குது. இப்போ என்கோட் ஆகிட்டு இருக்கு ஸ்லோவாக. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுங்க, நான் வந்து அதை பார்க்குறேன். உங்களுக்கு எதை பற்றியும் வீடியோ போடணும், ஏதாச்சும் டவுட் இருக்குது இதை பற்றி, இந்த லாங்குவேஜை பற்றி போடு, இதை பற்றி எனக்கு வந்து ஏதாச்சும் வந்து வேணும் இன்ட்ரெஸ்டிங்கானது அப்படின்னா நான் வந்து ரெஃபர் பண்ணி நான் உங்களுக்காண்டி சொல்கிறேன். அவ்வளோதான், இப்போ முடிஞ்சுச்சு. 99.85%. மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதான் நான் கொடுத்துருக்க அந்த ஃபைல் நேமோட அந்த வீடியோ வந்துருச்சு. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எதுவும் இன்னும் போடணும் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கு ரெஃபரன்ஸோடு போட்டுறேன். பாய், தேங்க்யூ.